சிங்கார சென்னை பேக்கேஜ் தான் நாங்க டாப் பிரையாரிட்டைஸ் பண்ணிட்டு இருக்கோம். மழைநீர் வடிகால் பணிகள் பொறுத்த வரைக்கும் 95%, 75%, 97%, 95% பணிகள் முடிந்திருக்கு. 4000 கோடிக்கு இந்த பணிகளை மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்று முடிந்திருக்குது வெற்றிகரமாக. 4000 கோடி மழைநீர் வடிகால் கை கொடுக்கவே இல்லை, அதுல மோசடி தான் நடந்திருக்கு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படி பாருங்க, முதலமைச்சர் சொல்ற அதே பதில் தான். இப்போ நான் அரசியல் பேச விரும்பல. இந்த மழையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா அதை பத்தி தெளிவா ஏன் வவுறு எரியுதுல 4000 கோடி 4000 கோடி குமாரியா இதே வதந்தி பரப்பாதா. திமிரு பட ஹீரோக்கு வர பதிலடி கொடுத்துட்டாங்க. கம்முனு ஐயோ முன்னேற்பாடு பண்ணிட்டோம், எப்பேற்பட்ட மழை வந்தாலும் சமாளிச்சிருவோன்னு சொல்லிட்டு இப்ப எதிர்பார்க்கவே இல்லை. 4 மணி நேரத்துல தண்ணி வத்திருந்தாங்களே. ஐயோ 16 மணி நேரம் ஆகுது தண்ணி குறையலையே.